கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், அவர் கிருபை உள்ளவராக இருக்கிறார், அவர் இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். ஆமென். இன்றைக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்து கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுதும் கூட நாம் 1 தீமோத்தேயு புஸ்தகம் 1வது அதிகாரம் 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரையும் படிக்கிற கவனி. முன்னே நான் தூசிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாயிருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன். நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களை பிரதான பாவி நான். அப்படி இருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கும் திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படிக்கு இரக்கம் பெற்றேன். நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனும் உள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. கடவுள் ஒன்றி ஒன்றி துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனும் ஆயிருந்தே பலத்கார
ಅರಿಯೂ ಆಗಿದ್ದೇನೋ. ಅಪ್ಪಡೆ ಇರಂದು ಆಗ ನಾನು ಅರಿಯಾಮಲ್ ಅವಿಶ್ವಾಸತ್ತಿನಾಲೇ ಅಪ್ಪಡೆ ಸೇದಬಡಿ ನಾನ್ ಇರಕ್ಕಂ ಬೆತ್ತೆ. ಅವಿಶ್ವಾಸಿಯಾಗಿ ತಿಳಿಯದೆ ನಾನು ಹಾಗೆ ಮಾಡಿದ್ದರಿಂದ ನನ್ನ ಮೇಲೆ ಕರುಣೆ ಉಂಟಾಯಿತು. ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಪರಂಜ ಅವನು ಎನ್ನೆನ್ನ ಸೇದ ಅವನು ಏನೇನು ಮಾಡಿದನೋ. ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅವನು ಸೊಲ್ಲುಗ್ರಾನ್ ಅವನು ಹೇಳುತ್ತಾನೆ ಪಾವಿಗಳಿಗೆ ಪ್ರಧಾನಮಾನ ಪಾವಿ ಪಾಪಿಯಲ್ಲಿ ಪ್ರಧಾನವಾದ ಪಾಪಿಯು ಎನ್ನೆಯೇ ಆಂಡವರ್ ತೇಡಿ ವಂದಾರ್ ನನ್ನನ್ನೇ ದೇವರು ಹುಡುಕಿ ಬಂದರು. ಅವನಿಗೆ ಕಿರುವೆ ಎನ್ನಿಡತ್ತಲೇ ಪರಿಪೂರ್ಣವಾಗಿ ಪೆರುಗಿತ್ತು. ಅವರ ಕೃಪೆಯು ನನ್ನಲ್ಲಿ ಪರಿಪೂರ್ಣವಾಗಿ ಹೆಚ್ಚಿತು. ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಇಂದಕ್ಕೆ ಇಂದ ವಾರ್ತೆ ಕೇಳಿಕೊಂಡಿರುವ ದೇವ ಪಿಳ್ಳೆಯೇ, ಇವತ್ತು ಈ ವಾರ್ತೆಯನ್ನು ಕೇಳುತ್ತಿರುವ ದೇವರ ಮಕ್ಕಳೇ, ಉಮ್ಮಡೆಯ ವಾರ್ಕೆಯಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ದೇವರುಡೆಯ ಕಿರುವೆ ದೇವರ ಕೃಪೆಯು ಇಂದಕ್ಕೆ ಪರಿಪೂರ್ಣವಾಗಿ ಪೆರುಗ ಹೋಗಿರುವುದು ಪರಿಪೂರ್ಣತೆಯಾಗಿ ಹೆಚ್ಚುವುದು. ಆಮೇನ್ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅದಕ್ಕೆ ಎಂದ ತಗುದಿ ಬೇಡೋ, ಅದಕ್ಕೆ ಯಾವ ಅರ್ಹತೆ ಬೇಕು ಎಂದು ಸೊಲ್ಲಿ ನಿಂಗ ಕೇಳ್ತಿರ್ಲಾನಾ. ನೀವು ಕೇಳುವುದಾದರೆ ನಿಂಗೆ ನಾವು ಪಾರ್ಕರೋ ಇಲ್ಲಿ ನಾವು ನೋಡುತ್ತೇವೆ. ಅವನ್ ತುಂಬಪಡುತ್ತಿರುವವನಾಗಿರಂದ ಅವನು ಹಿಂಸಕನೂ ಆಗಿದ್ದನು. ಅವನ್ ದೂಷಿಕರವನಾಗಿರಂದ ಅವನು ದೂಷಕನೂ ಆಗಿದ್ದನು. ಅವನ್ ಕೊಡುಮೈ ಸೇರವನಾಗಿರಂದ ಅವನು ಬಲತ್ಕಾರಿಯೂ ಆಗಿದ್ದನು. ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅಪ್ಪಡಿಪಟ್ಟ ತಗುದಿ ಉಳ್ಳವನಿಗೆ ಆ ರೀತಿಯಾದ ಅರ್ಹತೆ ಉಳ್ಳವನಿಗೆ ದೇವರುಡೆಯ ಕಿರುವೈ ಕಡಂದು ಬಂದದೆ, ದೇವರ ಕೃಪೆ ಕಡೆದು ಬಂದಿತ್ತು. ಅವನ್ ಮೇಲ್ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಇಂದಕ್ಕೆ ದೇವ ಪಿಳ್ಳೆಯೇ, ಇವತ್ತು ದೇವರ ಮಕ್ಕಳೇ, ಒಂದುವೇಳೆ ನೀ ಅಪ್ಪಡಿ ಇರುಪಾಯಾನ ಒಂದು ವೇಳೆ ನೀನು ಆ ರೀತಿಯಾಗಿ ಇರುವುದಾದರೆ ಅಂದ ಕಿರುವೈ ಉನ್ನೆಯೂ ಸಂಧಿಕರದಾಗಿರುತ್ತದೆ. ಆಮೇನ್. ಏನಂದ್ರ ಯಾಕೆಂದರೆ ಅವನ್ ಮಾತ್ರಮಲ್ಲ, ಅವನು ಮಾತ್ರವಲ್ಲ, ಅಂದ ಅಪೊಸ್ತಲನಾಗಿಯ ಪೌಲ್ ಮಾತ್ರಮಲ್ಲ, ಅಪೊಸ್ತಲನಾಗಿಯ ಪೌಲ್ ಮಾತ್ರವಲ್ಲ, ಇಂದಕ್ಕೆ ಅವರುಡೆಯ ಪಿಳ್ಳೆಗಳಾಗಿರ್ಕರ ನಾವೆಲ್ಲರೂ, ಇವತ್ತು ಅವರ ಮಕ್ಕಳಾಗಿರುವ ನಾವೆಲ್ಲರೂ, ನಾನು ಕೂಡ ನಾವು ಕೂಡ ಒಂದು ಕಾಲದಲ್ಲಿ ದೂಷಿಕರವನಾಗಿರುವೆ, ದೂಷಿಸುವವರಾಗಿದ್ದರು, ತುಂಬಪಡುತ್ತಿರುವವನಾಗಿರುವೆ, ಹಿಂಸಕರ ಮಾಡುವವರಾಗಿದ್ದರು, ಒಡುಮೈ ಸೇರವನಾಗಿರುವೆ, ಬಲತ್ಕಾರಿಯೂ ಆಗಿದ್ದರು. ಅಮ್ಮೇ ಅಪ್ಪಡಿಪಟ್ಟ ಎನ್ನ ಈ ರೀತಿಯಾದ ನನ್ನನ್ನು ಆಂಡವರ್ ಯೇಸು ತೇಡಿ ಬಂದ, ದೇವರಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಹುಡುಕಿ ಬಂದರು. ತೇಡಿ ಬಂದು ಅವರು ಎನ್ನ ಸೊನ್ನಾರ್, ಹುಡುಕಿ ಬಂದು ಅವರು ಏನ್ ಹೇಳಿದರು, ಮಗನೇ ಮಗನೇ ಉನ್ನುಡಿಯ ಪಾಪಗಳೆಲ್ಲ ಉನಕ್ಕೆ ಮನ್ನಿಕೆಪಟ್ಟ, ನಿನ್ನ ಪಾಪಗಳೆಲ್ಲವೂ ನಿನಗೆ ಕ್ಷಮಿಸಲ್ಪಟ್ಟಿತು. ಅಮ್ಮೇ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅನ್ನಕ್ಕೆ ಎರಡು ಹೃದಯತೆ ಆಂಡವರಿಗೆ ಒಪ್ಪಿಕೊಡುತ್ತೆ, ಆವತ್ತೇ ನನ್ನ ಹೃದಯವನ್ನು ದೇವರಿಗೆ ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟೆನು. ಆಮೆನ್. ಏನಂದ ಯಾಕೆಂದರೆ ನಾನು ದೂಷಿಕರವನಾಗಿರುವೆ, ನಾನು ದೂಷಿಸುವವನಾಗಿದ್ದೇನು, ತುಂಬ ಪಡುತ್ತಿರುವವನಾಗಿರುವೆ, ಹಿಂಸಕನೂ ಆಗಿದ್ದನು, ಕೊಡುಮೆಯುಳ್ಳವನಾಗಿರುವೆ, ಬಲತ್ಕಾರಿಯೂ ಆಗಿದ್ದೇನು. ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅಪ್ಪಳಿಪಟ್ಟ ಎನ್ನೆ ಆ ರೀತಿಯಾದ ನನ್ನನ್ನು ಆಂಡವರ್ ಬಂದು ದೇವರು ಬಂದು ಎಂದ ಸೊಲ್ಲುಗ್ರಾನ್ ಮಗನೇ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಎನ್ನೈ ಮಾತ್ರ ಅವರ ಮಗನೇ ಎಂದು ಕೂಪಿಡವಿಲ್ಲ, ನನ್ನನ್ನು ಮಾತ್ರ ಅಲ್ಲ ಮಗಳೇ ಅಂತ ಕರೆಯಲಿಲ್ಲ. ಇದಕ್ಕಿಂತ ಉಲಗತ್ತುಳ್ಳ ಹತ್ತನೇ ಬೇರೆಯೋ ಈ ಲೋಕದಲ್ಲಿರುವ ಪ್ರತಿಯೊಬ್ಬರನ್ನು ಆಂಡವರ್ ಯೇಸು ಎಪ್ಪಡಿ ಕೂಪಿಡುಗ್ರಾನ್, ದೇವರಾದ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ಹೇಗೆ ಕರೆಯುತ್ತಾರೆ, ಮಗನೇ ಮಗನೇ ಮಗಳೇ ಮಗಳೇ. ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಏನಂದ್ರ ಯಾಕೆಂದರೆ ನಾವೆಲ್ಲರೂ ಅವರುಡೆಯ ಪಿಳ್ಳೆಗಳು, ನಾವೆಲ್ಲರೂ ಆತನ ಮಕ್ಕಳು. ಅಮ್ಮೇ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅವರು ಒರುವರೇ ದೇವನಾಗಿರ್ಗರಾರ್, ಒಬ್ಬರೇ ದೇವರಾಗಿದ್ದಾರೆ, ಅವರು ಸರ್ವ ವಲ್ಲಮೆಯುಳ್ಳವರಾಗಿರ್ಗರಾರ್, ಸರ್ವಶಕ್ತನಾಗಿದ್ದಾರೆ. ಅಮ್ಮೇ ಅವರದಾನ್ ನಮ್ಮ ತೇಡಿ ಬಂದ ದೇವಮಾಗಿರ್ಗರಾರ್, ಅವರೇ ನಮ್ಮನ್ನು ಹುಡುಕಿ ಬಂದ ದೇವರಾಗಿದ್ದಾರೆ. ಅಮ್ಮೇ ಹಲ್ಲೆಲೂಯಾ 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 ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅವರೆನ್ನೇ ತೇಡಿ ಬರಾದಿರುತ್ತಾರ್, ಅವರು ನಮ್ಮನ್ನು ಹುಡುಕಿ ಬರದೇ ಇದ್ದರೆ ನಾ ಎಂದೋ ಪಡಿತು ಹೋಗಿರುತ್ತೆ, ನಾವು ಯಾವಾಗಲೂ ಹಾಳಾಗೋಗಿರುತ್ತೇವೆ. ಆಮೇ ಇಂದಕ್ಕೆ ಅವಳ ಕಿರುವೆ, ಇವತ್ತು ಅವರ ಕೃಪೆಯು, ಅವಳ ಅನ್ಬು, ಅವರ ಪ್ರೀತಿ ಎನ್ನೆಯೂ ಒಂದು ಮನುಷ್ಯನಾಗ, ನನ್ನನ್ನು ಒಂದು ಮನುಷ್ಯನಾಗಿ, ಅದು ಮಾತ್ರವಲ್ಲ ಅದು ಮಾತ್ರವಲ್ಲ ಅವರುಡೆಯ ಊಳಿಯಕಾರನಾಗ, ಸೇವಕರಾಗಿ ಎನ್ನೆ ಅವರು ತೆರೆದುಕೊಂಡ, ಅವರು ಆರಿಸಿಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಆಮೇ ಹಲ್ಲೆಲೂಯಾ ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಎನ್ನಕ್ಕೆ ಅರ್ಮೆಯ ದೇವ ಪಿಳ್ಳೆಗಳೇ, ದೇವರ ಮಕ್ಕಳೇ, ನಮ್ಮ ಒವ್ವೊರು ಮೇಲೂ ದೇವನ್ ವೈತಿರುಕರ ಅನ್ಬು, ನಮ್ಮ ಪ್ರತಿಯೊಬ್ಬರ ಮೇಲೆಯೂ ದೇವರಿಟ್ಟಿರುವ ಪ್ರೀತಿ ಅದು ಅಳವಿಲ್ಲದಾಗಿರ್ಕರ, ಅದು ಅಳತೆ ಇಲ್ಲದಷ್ಟಾಗಿದೆ. ಆಮೇ ನಾವು ಅವರಿಗೆ ವಿರೋಧವಾಗಿ
நாம் எவ்வளவு கிரியைகள் செய்தாலும் எஷ்டே கிரியைகளும் மாடிதோ அத்தனையும் அவர் என்ன செய்கிறார் மன்னிக்கிற மனப்பக்குவம் உள்ளவராயிருக்கிறார் க்ஷமிசல்பட்டவராகிறார் அல்லேலூயா ஒருவேளை இந்த வார்த்தையை இன்றைக்கு யாராயிரும் கேட்டுக் கொண்டிருப்பீர்களானா உங்களையும் அவர் நேசிக்கிறார் உங்களையும் அவர் மகனே மகளே என்று கூப்பிடுகிறார் மகனே மகளே என்று கரையுத்தாரே அல்லேலூயா அல்லேலூயா உன்னை ஆசீர்வதிக்கும்படி ஆசீர்வதிசுவந்தே உன்னை நன்மையினால் நிரப்பும்படி சிவகளிந்த தும்பிசுவந்தே அவருடைய கிருபையினாலே அவர் கிருபையிந்த நீ ரட்சிக்கப்படும்படியாக ரட்சிசல் வந்து வந்தே அவர் உன்னை அழைக்கிறார் அவர் நீ நன்னு கரையுத்தாரே ஆமென் நாமெல்லாம் எப்படி ரட்சிக்கப்பட்டோம் அவருடைய கிருபையினாலே நம்முடைய விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படியானால் அவருடைய கிருபை நம்மை தேடி வராதிருந்தால் உடுக்கி பாரதே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டோம் அம்மே நாம் எந்த நிலவையில் இருந்தால் நம்மை தேடி வருகிற ஒரு தேவன் தான் அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே தேவராத இயேசு கிறிஸ்தனோ இங்கே நாம் பார்க்கிறோம் அவர் என்ன சொல்லுகிறார் முன்னே நான் தூஷிக்கிறவனும் முதலு நான் தூஷகனோ துன்பப்படுத்துகிறவனும் இம்சகனோ கொடுமை செய்கிறவனுமாயிருந்தேன் பலத்காரியாகித்தேனோ அல்லேலூயா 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 எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே அவனை குறித்து அவன் சொல்லுகிற காரியங்களை இன்னும் ஒரு சில காரியங்களை அப்போஸ்தலர்கள் ஒன்பதாவது அதிகாரத்திலே ஒன்னாவது வசனத்திலிருந்து நான் படிக்கும் போது ஆண்டவர் அவனை எப்படி சந்திக்கிறார் அவர் எப்படி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறார் இப்படியே அவர் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரை பிரத்தியொப்பரன் விசேஷமாக விசேஷவாக அவருக்கு விரோதியாக இருக்கிறவர்களை அவருக்கு விரோதமாக அவருக்கு விரோதமாய் கிரியைகளை நடப்பிக்கிறவர்களையும் அவருக்கு விரோதமாக கிரியைகளை மாடுபவரன் அவருக்கு விரோதமாய் சட்ட திட்டங்களை கொண்டு வருகிறவர்களையும் அவருக்கு விரோதமாக தவ பருவ எல்லா ஒரு ஆதாரங்களும் ஆண்டவர் சந்திக்கும்படியா தேவர் சந்திசுவந்தே அல்லேலூயா அல்லேலூயா இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் கேளுங்கள் இந்த ரீதியான வாக்கியங்களை நீங்கள் கேளிரி ஆமென் ஆமென் இங்க பார்க்கிறோம் எல்லாத்தையும் நீங்க அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தல கிருத்தியங்கள் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது அதிகாரம் படிக்கிற பாருங்க சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீசரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீரி பிரதான ஆசாரியனிடத்திற்கு போய் இந்த வாக்குத்தாராகிய புருஷரை ஆகிலும் ஸ்திரீகளை ஆகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிரூபங்களை கேட்டு வாங்கினான் அல்லேலூயா அல்லேலூயா இங்கே நாம் பார்க்கிறோம் இவர் எப்படிப்பட்டவன் இவர் யாவ ரீதி உள்ளவனோ கர்த்தருடைய ஊழியர்களை கர்த்தனா சேவகரன்னோ பயமுறுத்தி பயப்படிசி அவர்களை கொலை செய்யும்படி அவர்கள் கொலை மாடுவந்தே சீரி பிரதான ஆசாரியனிடத்திற்கு போய் அல்லி பிரதான சேவகர பலி ஹோகி இந்த மார்க்கத்தாராகிய ஈ மார்க்கதவராத புருஷரை ஆகிலும் கண்டசராதரோ ஸ்திரீகளை ஆகிலும் எங்கசராதரோ தான் கண்டுபிடித்தா அவனோ கண்டுபிடித்தனோ அவர்களை கட்டி அவரன்னு கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி எருசலேமே தருவந்தே தமஸ்குள்ள ஜெப ஆலயங்களுக்கு இருவ சபா மந்திரதவரிகே நிருபங்களை கேட்டு வாங்கினான் நீ காகதவன்னு கொடபேக்கு என்று அவனன்னு பேடிக்கொண்டனோ அல்லேலூயா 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 பாருங்க அவனுக்கு எப்படிப்பட்ட காரியத்திலே சந்தோஷமா இருந்தது அவனிகே நோடி யாவதே ரீதியாக
காரியத்தில் சந்தோஷம் உண்டாயிற்று. கர்த்தருடைய பிள்ளைகளை அடிக்கிறதிலும் கர்த்தர் மக்களன்னு ஒடையுவதரல்லியோ அவர்களை கொலை செய்கிறதிலும் அவரன்னு கொலை மாடுவதரல்லியோ அவர்களை கட்டி இழுத்து கொண்டு போகிறதிலும் அவரன்னு கட்டாக்கி கரக்கொண்டு போகுவதரல்லியோ அவன் பெரிய சந்தோஷம் உள்ளவனாய் காணப்பட்டான். அவன் தொட்ட சந்தோஷம் உள்ளவனாக காணப்பட்டனோ. அல்லேலூயா அல்லேலூயா. அப்படி இருக்கும் போது ரீதியாக இருவாக அவன் பிரயாணமாய் போய் அவன் பிரயாணமாகி போகுத்திருவாக தமஸ்கவுக்கு சமீபித்த போது தமஸ்கதல்லி ஆ சபா மந்திரதவரிகே சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுத்தி பிரகாசித்தது. ஆகாசத்தொழகிந்த ஒன்று விளக்கு அவன சுத்தலும் மிஞ்சிட்டோ. அல்லேலூயா அல்லேலூயா. பாருங்க ஒரு அதாவது கடிதத்தை வாங்கி கொண்டு போகிறான், ஒரு காகதவன்னு தொகொண்டு ஹோகுத்தானே. இல்ல ஒரு பத்திரத்தை வாங்கி கொண்டு போகிறான், ஒரு பத்திரவன்னு தெரிந்து கொண்டு ஹோகுத்தானே. தேவனுடைய பிள்ளைகளை கொலை செய்யும்படியா தேவர மக்களன்னு கொலை மாடுவந்தே அவர்களை கட்டி இழுத்து கொண்டு போகும்படியா கட்டி கரக்கொண்டு ஹோகுவாக அப்படிப்பட்ட ஒரு பத்திரத்தை அரீதியாத ஒரு காகதவன்னு அவன் வாங்கி கொண்டு போகிற வழியிலே தொகொண்டு ஹோகுத்திருவாக தாரியல்லி கர்த்தர் அவனை சந்திக்கிறான். அங்கே என்ன நடக்கிறது, வானத்திலிருந்து ஒரு ஒளி ஆகாசத்தில் ஒரு விளக்கு அவனை சுற்றி பிரகாசித்தது. அவனை சுத்தலும் மிஞ்சிட்டோ. ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. இன்றைக்கும் என் தேவனுடைய ஒளி இவத்து தேவர விளக்கு அவருக்கு விரோதமாக இருக்கிற ஜனங்களை சுற்றி அவருக்கு விரோதமாக இருவ ஜனர சுத்தலோ பிரகாசிப்பதாக பிரகாசிசுவந்தே அவர்கள் சந்திக்கப்படுவார்களாக சந்திசல்படுவந்தே. இந்த வார்த்தையை நான் பேசுகிறபடியால் வாக்கியவன் மாதலாடுத்திருவாக இந்த வார்த்தை எந்த நோக்கத்தோடு கூட வெளியே வருகிறதோ வாக்கியம் யாவதே ஒரு குறியிந்த வரகடை வருவதோ அந்த வார்த்தை நிறைவேறுவதாக வாக்கியம் நிறைவேறுவந்தே கர்த்தருடைய பிள்ளைகளை பயமுறுத்துகிற யெகோவன மக்களன்னு பயப்படிசுவா அத்தனை பேரையோ அஷ்ட ஜனரன்னு இந்த தேவன் சவுலை சந்தித்தது போல சவுலன்னு சந்திசுவந்தே அவர்களை சந்திப்பாராக சந்திசுவந்தேன் சொல்றீங்க. கரங்க கட்டி ஆண்டர பயன்படுத்தும் சந்திக்கப்படுவார்களாக எல்லாரும் தேவனுடைய சிலுவை அறிந்து கொள்வார்களாக. அப்ப நடக்கிற சம்பவத்தை பாருங்கள், நடைய சம்பவம் நோடி. அல்லேலூயா அல்லேலூயா. அதற்கு அவன் ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு அவன் தேவரே நீ யார் அந்த கேடிதனோ. அல்லேலூயா அல்லேலூயா. பாருங்க ஆண்டவருக்கு விரோதமா பத்திரங்களை எழுதி வாங்கி வச்சிருக்கான். தேவனுக்கு விரோதமாக காகதவன்னு பரிது இசுக்கொண்டிதானே. அதனால அவன் மனசு என்ன ஆகுதிப்பா, அவன மனசு ஏனாகுதே குற்றம் முன்னு மாறுகிறது. அவனுக்கு தும்பா சங்கடவாகி மார்படிசுத்தே. அதனாலதான் அவன் சொல்றான், அவன் அதிர்ந்த ஹெழுத்தானே ஆண்டவரே தேவரே நீ யார் என்றா. நீ யாரோ அதற்கு கர்த்த யெகோவனோ நீ துன்பப்படுத்துகிற நீங்க எல்லாரும் கஷ்டப்படுத்துவா. இயேசு நானே இயேசு நானே. அல்லேலூயா அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே தேவன மக்களே இங்க நாம் என்ன பார்க்கிறோம், நாம் என்ன நோடுத்தேவே, ஒருவன் தேவனுடைய பிள்ளையை துன்பப்படுத்துகிறவனா இருப்பானானால் அவன் தேவனையே கஷ்டப்படுத்துகிறான். அவன் தேவனையே கஷ்டப்படுத்தானே. ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. அது மாத்திரமல்ல அவன் தேவனுடைய பிள்ளையை கஷ்டப்படுத்தும் போது அவன் தேவர மக்களது கஷ்டப்படுத்துவாக அவன் தானே உள்ளிலே உதைத்துக் கொண்டிருக்கிறான். அவனே உள்ளினல்லி உதைசுத்தானே. அவனுக்கு தானே அவன் காயத்தை உண்டாக்கி கொள்ளுகிறான். அவனுக்கு அவனே காயவன் உண்டு மாடிக்கொள்ளுத்தானே. தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாய் எழுப்புகிற அத்தனை பேரும் இப்படித்தான் நடக்கிறார்கள். அல்லேலூயா அல்லேலூயா. பாருங்க அவன் நடுங்கி திகைத்து அவன் நிலத்தை பிடித்து ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றா. நான் ஏனு மாடலு சித்தவாகி தீரான் எழுத்தாரே. அல்லேலூயா அல்லேலூயா. அதற்கு கர்த்தர் அதற்கு யெகோவனோ நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ எந்த ஊரோடக்கே ஹோகோ,
நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். நீ மாடபேக்காது அல்லி நினைக்கு தெரியப்படுவது. அல்லேலூயா. பாருங்க நோடிரி, தேவன் ஒரு மனிதனை, தேவன் ஒரு மனுஷனன் எப்படி சந்திக்கிறார், சந்தித்தாரே தேவனுக்கு, தேவரிகே இந்த பூலோகத்தின் மனிதனை சந்திக்கிறதற்கு, பூலோகத மனுஷனன் சந்திச்சுவந்தே பல ஆயிரம் வழிகள் இருக்கிறது, பல சாவிர மார்கள் இதே. ஆமென். அல்லேலூயா. எப்படி ஆயினும் சந்திப்பார், தேவனுக்கு விரோதியாய் எழும்புகிறவர்களையும், தேவனுக்கு விரோதமாகி எபிசல்படுவ பிரத்தியொபரன்னு, தேவனுக்கு விரோதமாய் எண்ணங்களை கொண்டிருக்கிறவர்களையும், தேவனுக்கு அவரு கெட்ட யோசனையன்னு கொடுவ யோசனைகளன்னு, எல்லாரையும் கத்த சந்திக்கிறவராயிருக்கிறார், எல்லவன்னு யெகோவனு சந்திச்சவராகிந்தாரே. ஆமென். அல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், அவனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள், அவனொந்திகே பிரயாணம் மாடித மனுஷரு சத்தத்தை கேட்டு, சத்தவன்னு கேளி ஒருவரையும் காணாமல், ஒப்பனன்னு காணிசதே பிரமித்து நின்றார்கள், அவரு பிரமிசி நித்தரு. அல்லேலூயா. அல்லேலூயா. அப்ப இந்த சவுலோடு கூட, சவுலனொந்திகே அநேகர் போய்கொண்டிருக்கிறார்கள், அநேகர் போகுத்தார், அவருடைய கூட்டாளிகள், அவரை சொல்லி இருப்பவர் இன்னும் சொல்ல போற ஒரு ரவுடி கேங், என்ன சத்தத்தை கேட்டாங்க, சவுலே சவுலே சவுலனே சவுலனே, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, நன்னு யாக்கி இம்சை படிச்சுத்தி, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா இல்லையா, முள்ளினல்லி உதைசுவது நினைக்க கடினமா, இந்த சத்தத்தை சவுலோடு கூட கடந்து போன அத்தனை பேர் கேட்டார், சவுலோ நந்திகே வந்த அஷ்டு ஜனரும் கேள்விப்பட்டரு. அடுத்த நடக்கிறத பாருங்க, நடைவதற்கு நோடி, சவுல் தரையிலிருந்து எழுந்து, சவுலனோ நடந்தது என்ன, வானத்திலிருந்து ஒரு ஒளி வந்தது, விளக்கு வந்தது, அந்த ஒளி அவன் மேல் பட்ட உடனே, விளக்கு அவன் மேலே வம்பின தக்ஷணா, அவன் என்ன செய்யறான் தெரியுமா, ஏன் மாடுத்தாரே கொத்தா, அவன் கீழே விழுந்தாச்சு, அவன் கிழக்கே பித்தாயிட்டு. அல்லேலூயா. அல்லேலூயா. அதான் இங்க சொல்லப்படுகிறது, சவுல் தரையிலிருந்து எழுந்து, சவுல தன் கண்களை திறந்த போது, கண்ணு தெரிந்தாக ஒருவரையும் காணவில்லை, ஏதோ காணிசலில்லா. அல்லேலூயா. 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 அப்ப அவங்க உடல் வந்தவங்க எல்லாம் ஓடிட்டாங்களா, அவங்க சொத்து வந்தவர் எல்லாம் ஓடுறா சொல்லுங்க, ஓடிட்டாங்களா, யாரும் ஓடல, யாரும் ஓடல, எல்லாம் அவங்க கிட்டதான் இருக்கிறாங்க, எல்லாரும் அல்லே இதாரு, ஏன் ஒருவரையும் காணல, ஒப்பரன்னு காணிசலில்ல, அவருடைய கண் குருடாகி போய்விட்டது, கண்ணு குருடாகி போயிட்டு, புரியுதா. தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்த போது, கண்ணன்னு தெரிந்தாக ஒருவரையும் காணவில்லை, ஏதோ காணிசலில்ல, அப்பொழுது கைலாகு கொடுத்து அவனன்னு கைஹிடித்து அவனை தமஸ்குக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள், தமஸ்கொழகில் கரைந்து கொண்டு போதரு, அவன் மூன்று நாள் அவன் மூன்று திசா பார்வை இல்லாதவனாய், புசியாமலோ ஏனும் தின்னலில்ல, குடியாமலோ ஏனும் குடியலில்ல இருந்தான். அல்லேலூயா. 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 ஆண்டவர் ஒரு மனுஷனை எப்படி சந்திக்கிறார் பாருங்க, தேவர் வந்து மனுஷனை ஹேகே சந்திச்சுத்தாரே நோடி. அல்லேலூயா. அல்லேலூயா. பாருங்க அடுத்தல, தமஸ்குவிலே, தமஸ்கதல்லி அனனியா என்னும் பெயருள்ள ஒரு சீசன் இருந்தா, அனனியா என்ப ஒப்ப சிஷ்யன் இதனோ, இவன் யாரை துன்பப்படுத்திட்டு இருந்தான், இவன் யாரும் துன்ப சொல்லுங்க, கர்த்தருடைய சீசனை துன்பப்படுத்தினான், யெகோவன சிஷ்யரன்னு அவனு கஷ்டப்படுத்தனு, இப்ப அவனுடைய கண் பார்வை அடையும்படியாக அவன கண்ணு ஸ்திதி வருவந்தே, அவன் தமஸ்குவிலே, அவனு தமஸ்கதல்லி அனனியா என்னும் பேருள்ள, அனனியா என்ப ஒப்ப ஒரு சீசன் இருந்தான், சிஷ்யன் இதனோ, அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி, கர்த்தனு தர்சனத்தல்லி அனனியாவே என்றார், அனனியனே அவன் ஆண்டவரே
தேவரே இதோ அடியேன்றான். இதோ அந்தனோ. அப்பொழுது கர்த்தர் கர்த்தனோ அவனிகே, நீ எழுந்து நேர்த்தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய், நீ நெட்டு நெட்டா நேதி பீதி எம்ப பீதிக்கே ஹோகி, யூதாவின் வீட்டிலே யூதன மனையல்லி தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, தர்சனாத சவுலன் என்பவனு விசாரிசு, அவன் இப்பொழுது ஜபம் பண்ணுகிறான், அவனு பிரார்த்தனை மாடத்தானே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இப்ப ஜபம் பண்றான், இங்க பிரார்த்தனை மாடத்தானே. எப்படி ஜபம் பண்ணிருப்பான், ஹேகி பிரார்த்தனை மாடத்தானே. ஆண்டவரே தேவரே, உம்முடைய சீசர்கள் எல்லாம் கொலை பண்ணினப்பா, நம்ம சிஷ்யரன்னெல்லாம் நான் கொலை மாடிதனல்ல, நீ என்னோடு கூட பேசினீரே, நன்னொந்திக்க மாத்தனாடிதீரி, நான் எப்பேற்பட்ட பாவி, யாவ ரீதியாத பாப்பி என்று சொல்லி அவன் ஜபம் பண்ணி கொண்டிருக்கிறான். பிரார்த்தனை மாடுத்தானே. அனனியா என்னும் பெயருள்ள ஒரு மனுஷன், அனனியா என்ப மனுஷனு தன்னிடத்தில் வரவும், உலகே வந்து தான் பார்வை அடையும்படி தன் மேல் கை வைக்கவும், வந்து தனக்கு திருகி கண்ணு காணுவந்தே தன்ன மேலே கையை நிடுவதற்கே தரிசனம் கண்டா தர்சன ஹொந்திதனோ. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. யார் ஜெபம் பண்றா, யார் பிரார்த்தனை மாடுத்தாரே, சவுல் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான், சவுலனு பிரார்த்தனை மாடுத்தானே. யாருக்கு தரிசனம் வருகிறது, யாருக்கு தர்சனம் வருவது, அந்த ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற சவுலுக்கு பிரார்த்தனை மாடுத்திருவ சவுலனிகே தேவன் ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார், தேவன் வந்து தர்சனம் கொடுத்தாரு. அந்த தரிசனத்திலே தர்சனத்தில் அனனியா என்கிறவன் ஒரு சீசன் வந்து அதாவது தன்மேல் கை வைக்கவும், தன்ன மேலே கைய நிட்டு தரிசனம் கண்டான், தரிசன கண்டனோ. அதற்கு அனனியா, அதற்கு அனனியனோ, ஆண்டவரே தேவரே, இந்த மனுஷன் ஈ மனுஷனோ எருசலேமில் உள்ள, எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு, நம்ம பரிசுத்தவனிகே எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான், எஷ்டோ கெடுக்கல்லு மாடிதரு. அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன், அவன் குறித்து அநேகர படி நானும் கேள்விப்பட்டிருந்தேனே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, தேவர் கேளுத்தாரு, எப்பா இப்படியான சவுல் என்கிறவன், அவன் இந்த யூதாவின் வீட்டில யூதன மனையலி தர்சு பட்டணத்தானாகிய சவுல், தர்சு பட்டணாத சவுல், அவன் அங்க இருக்கிற அந்த தெருவில் வீதியில் அவன் இருந்தானே, அவன அவனிடத்துல நீ போடு சொல்றான், அவன படி நீ போகுவான். அப்ப இவன் சொல்றான், எடுத்தானே ஆண்டவரே தேவரே, இவனை குறிச்சி எனக்கு ரொம்ப தெரியும்ப்பா, குறித்தாய்களுக்கு ரொம்ப கொத்தப்பா, இவன் அநேகரெல்லாம் கட்டி இழுத்து கொலை பண்ணுவோம்ப்பா, அவனையா நீ சுகமாக்கு அனுப்புறியது, அவன் கண்ணு அப்படியே குருடாவே இருக்கட்டு, அப்படியா நினைச்சிட்டு இருந்தா. ஆண்டவர் பேசுகிறார், தேவர் மாத்தனாடுத்தாரே, ஏ அனனியாவே, ஏ அனனியனே, நீ கடந்து போ, நீ கடந்து ஹோகி. அடுத்தால பாருங்க என்ன சொல்றான் பாருங்க, இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற, இல்லையும் நம்ம நாமம் அங்கீகரிசுவ, யாவரையும் கட்டும்படி, யாவரன்னு வேடிக்கை கொள்ளுவந்தே, அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றார். மகா யாச்சகரிந்த ஹொந்தித்தானே. அதற்கு கர்த்தர், நீ போ, கர்த்தன் அவனிகே நீ போகோ, அவன் புரஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் ஆயிருக்கிறான். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பாருங்க ஆண்டவரே எப்படிப்பட்டவன் தெரிந்து கொள்றாரு, ஹல்லேலூயா. அவருடைய விரோதி, அவருடைய ஜனங்களை கொலை பண்ணுகிறவன், அவருக்கு விரோதமாக இருக்கிறவன், ஒருவேளை உங்களுடைய கண்களுக்கு முன்பாக இன்றைக்கு அநேகர் அப்படி காணப்படுகிறார்களா, சவுலை சந்தித்த தேவன், சவுலை சந்தித்த தேவரு, அவர் இன்றைக்கும் மாறாதவராயிருக்கிறார், இன்னும் அநேக சவுலை போல அநேகர் தேவனுடைய ஊழியர்களால் எழுப்ப போகிறார்கள், அநேக சேவகர் எபிசல்படுத்தாரே. நான் இதை இயேசுவின் நாமத்தில் டிக்ளேர் பண்ணுகிறேன், இந்த நாள் அதாவது தேவனுடைய விரோதிகளுக்கு, தேவர விரோதிகளிகே சரித்திரத்திலே, சரித்திரையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிற நாள், தொட்ட மாறுபாடு உண்டு.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா சவுலை சந்தித்த தேவன் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக அவருடைய கிருபை மாறாததாக அமேன் சவுலை சந்தித்த தேவ கிருபை இன்றைக்கு இந்த முழு உலகத்தில் உள்ள எல்லாரையும் சந்திக்காது போதுமானதாக இருக்கிறது கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் அதான் தேவன் சொல்லுகிறார் என்னை விரோதிக்கிறவன் எனக்கு தொண்டு செய்யும் காலம் வரும் எனக்கு ஊழியம் செய்கிற காலம் வரும் யாரெல்லாம் இன்றைக்கு அவரை விரோதிக்கிறார்கள் அவங்க எல்லாம் ஊழியக்காரர்களாய் மாற்றப்பட போகிறாங்க அவங்க எந்த ஊர்ல இருக்கட்டும் அவங்க எந்த ஸ்தானத்துல இருக்கட்டும் என் தேவனுடைய கண்களுக்கு மறைவாக அவங்க எங்கேயும் போக முடியாது தேவன் அப்படியாய் பெரிய பெரிய காரியங்களை செய்து அவருடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்துகிறவராக அதில் அருமையான தேவ பிள்ளைகளே தேவன் அதாவது இந்த உலகத்தின் ஜனங்களை சந்திக்க அவராலே முடியும் எந்த கொள்ளை நோயை அனுப்பி ரோக வந்தரோ அந்த நோயை அனுப்பி ரோகவன் கழிசி அவங்களை அவர் கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியமே இல்ல தேவனுடைய அன்பு ஒன்றே போதும் பிரீதி ஒன்றே சாக்கும் எந்த மனுஷனையும் மனுஷனோ அவரிடத்துல கொண்டு வர அவரால் முடியும் தருவந்தே அவருக்கு சாத்தியா ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரங்கள் குறுகி போகவில்லை குக்கி ஹோகில்ல எப்படிப்பட்ட மனுஷன் எவ்வளவு பெரிய மனுஷன் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருக்கட்டும் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன் அப்படிப்பட்டவர்களையும் என் தேவன் அவர் சந்திப்பார் அவர் காலடியில் கொண்டு வந்து போடுவார் இந்த உலகம் தேவனால் சந்திக்கப்படுகிற நேரம் வந்துவிட்டது அவர்களுடைய கிருபை அவர்களை சந்திக்கிற நேரம் நெருங்கி விட்டது அது சீக்கிரத்திலே இந்த முழு உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் என் தேவனால் சந்திக்கப்படுவார்கள் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாக அவரால் கூடாதது என்று ஒன்றுமே இல்லை அவர்கள் எல்லாரும் தேவனால் சந்திக்கப்படுவார் இந்த தேவனுடைய கிருபை எப்படி சவுலை சந்தித்ததோ சந்தித்தோ அதே போல முழு உலகத்தில் உள்ள எல்லாரையும் தேவ கிருபை இப்பொழுதே இந்த நிமிஷத்திலே சந்திப்பதாக அம்மா
அவர் மாறாதவராயிருக்கிறார், அவர் இரக்கமுள்ளவராயிருக்கிறார், அவர் யாரையும் துன்பப்படுத்துகிறவர், யாரையும் கஷ்டப்படுத்துவதில்ல, யாரையும் அவர் வேதனைப்படுத்துகிறவர், அவர் வேதனைப்படுத்துவதில்ல, எல்லாருடைய வேதனையும் அவர் வாங்கிக் கொண்டு, எல்லார வேதனையும் அவர் ஒத்து கொண்டு, எல்லாருடைய கஷ்டத்தை அவர் சுமந்து கொண்டு, எல்லா கஷ்டவந்து அவர் ஒத்தி கொண்டு, அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும், அவரிந்த சிருஷ்டிக்கப்பட்ட பிரத்தியொந்து மக்களும் சமாதானமாய், சமாதானமாகி, ஆரோக்கியமா, ஆரோக்கியமாகி, சுகமாய், சுகமாகி குடியிருக்க வேண்டும் என்பது இரவேக்கெந்தோ என் தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது, என் தேவன் இந்த உலகத்தை அவருடைய கிருபையினால் சந்திக்கும்படியா, அவருடைய அன்பினால் ஒவ்வொருவரையும் தொடும்படியா, பிரீதியின் பிரத்தியொப்பதன்னு அவர் முட்டுவந்தே, அப்படிப்பட்ட நேரம் நெருங்கிவிட்டது, ரீதியான சமய அத்திரவிதே. வேற யாரோ எதையதோ நெருங்கிவிட்டது என்று சொல்லுவார்கள், வேற யாரோ என்னென்னலாம் வந்தது என்று கேளுத்தாரே. ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், இனி வரக்கூடிய நாட்களிலே, பருவ தினங்களில் ஆண்டவர் இயேசு, தேவராத இயேசு பெரிய பெரிய ரட்சிப்பின் கிரியைகளை செய்ய போகிறார். அதிலே பெரிய பெரிய அதிகாரிகள் முதல் அதில் தொட்ட தொட்ட அதிகாரிகளொந்திகே எல்லாரும் சந்திக்கப்படுவார்கள், எல்லாரும் சந்திக்கப்படுத்தார். யாரும் அவருடைய கைக்கு விலகி போகவே முடியாது, யாரும் அவர கை கிழங்கிருந்த தப்பிசிக்கொண்டு போகலும் சாத்தியமே இல்ல. என்னுடைய வேதம் சொல்லுகிறது, சத்தியவேதம் ஹேளுவது, நீ வானத்துக்கு போனாலும், நீ ஆகாசத்தில் ஹோதலோ, அங்கேயும் நான் உன்னை வந்து பிடிப்பேன், அங்கேயே அது வந்து நின்னு ஹிடியுத்தே, நீ பாதாளத்திலே படுக்கை போட்டாலும், பாதாளத்திலே நீ சாப்பே ஆசிதலோ, அங்கேயும் நான் உன்னை வந்து பிடிப்பேன், அங்கேயும் நான் நின்னு வந்து ஹிடியுத்தேனே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்மியான தேவஜனமே, இந்த தேவனுடைய வல்லமை எவ்வளவு பெரியதா இருக்கிறது, தேவர சக்தி எஷ்டு தொட்டதாகிதே. அம்மே, ஆண்டவரால் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள், எல்லாரையும் கர்த்தரை அறிந்து கொள்வார்கள், வேதம் சொல்லுகிறது, சமுத்திரம் பூமி நீரினால் நிறைந்திருக்கிறது போல, சமுத்திரம் நீரின் தும்பிடுவந்தே, இந்த பூமியானது, இந்த பூமியானது கர்த்தரை அறிகிற அறிவினோ, கர்த்தனங்க அறிவ அறிவினில் நிரம்பிருக்கும். இந்த வார்த்தை போய் சொல்லாதது, இந்த வார்த்தை அதி சீக்கிரத்தில் நிறைவேறப்போகிறது, அதி சீக்கிரத்தில் நிறைவேறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, வார்த்தை சீக்கிரமாக நிறைவேறப்போகிறது, எப்படிப்பட்ட வார்த்தை, சமுத்திரம் நீரினால் நிறைந்திருக்கிறது போல, சமுத்திரம் நீரின் தும்பிடுவதறிந்த இந்த பூமியானது, பூமியோ, இந்த பூமி என்ன, பூமி என்றே ஏனோ, இந்த பூமியில வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும், பூமியில் வாழ்கிற பிரத்தியொப்ப மனுஷனும், கர்த்தரை அறிகிற அறிவினோ, கர்த்தரை அறிவு அறிவினிந்த அவர்கள் நிரம்புவார்கள், அவர்கள் நிரம்புவார்கள், நம்முடைய வார்த்தை அதி சீக்கிரத்தில் நிறைவேற்றும், இந்த பூமியின் குடிகள் கர்த்தரால் சந்திக்கப்படுவார், இந்த பூமியின் குடிகள் எல்லாம் சவுல் எப்படியா ரட்சிக்கப்பட்டு கர்த்தரால் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் மாறினானோ, இந்த பூமிய ஜனரு எல்லாரும் தேவரன்னு உடுக்கு வந்து சவுல் ஹேகே உடுக்கி சந்திசல்பட்டனோ, அதே போல எல்லாரும் சந்திக்கப்படுவார்கள், அதே ரீதியாகி பிரத்தியொப்பரும் சந்திசல்படுவார். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார், எவத்தும் மாறுபட
பவுலாக மாற்றின தேவன், பவுலாகி மாற்படிசித தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தர்மலிங்கத்தை, ராபர்ட் கெனடி ஆகிய மாற்றின தேவன், ராபர்ட் கெனடி ஆகி மாற்படிசித தேவன். அவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார், ஜீவமுள்ள தேவராகிறார். ஆமென், அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லாவற்றையும் மாற்றுகிறவர், எல்லாவற்றையும் மாற்படிசுவ தேவரோ. யார நாம் மாற மாட்டேன்னு சொல்லவே முடியாது, யாரும் நாம் மாற்படிசுவதில்ல அந்த ஹேடல் சாத்தியமே இல்ல. ஆமென். ஏனென்றால் நானும் கூட, நானும் கூட இந்து மகா மாநாட்டிலே, இந்து மகாநகரத்தில், இந்து மாநாட்டிலே, இந்து மாநகர மாநாடு மாநாட்டினி. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் மண்ணானாலோ, பூமியில தான் சாவேன், இந்து பூமியிலே சாய்த்தேனே. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி அதாவது அப்படியாக ஒரு வெறி பிடித்தவனாக, ரீதியாகி வந்து நான் தும்பா வெறிவனாகி நான் காணப்பட்டேன், நான் காணப்பட்டேன். எந்த ரீதியில என்ன ஒருவனும் மாற்ற முடியாது, ஏனென்றால் நான் 18 அதாவது நாமங்களை போட்டிருந்தேன், 18 நாமங்களும் எங்க மேல சட்டையே போட்டிருக்க மாட்டேன், குருசாமிக்கு இரண்டாவது குருவானவர் போல, குருசாமிக்கு இரண்டனே குரு ரீதியாகி 18 பூச்சிகளை போட்டு, 18 உலகளன் ஆக்கி, கார்த்திகையும் மார்கழியும் பஜனை பாடிக்கொண்டிருப்பேன், கார்த்திகேயனோ மார்கழியனோ அவர் பஜனை மாடுத்திதரு, விரதம் இருந்து கொண்டிருந்தேன், பாஸ்டிங் இருந்திதரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்ட என்னை இயேசு எப்படி மாற்றினார் என்று, எனக்கே இன்றைக்கு யோசிக்கும் போது என் புத்திக்கு எட்டாத காரியமாயிருக்கிறது. இதே தேவன் தான் இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார், ஒவ்வொரு வீடுகளிலும் அவர் கிரியை செய்வார், ஒவ்வொரு தூக்கத்திலும் அவர் கிரியை செய்வார். என்ன தூக்கத்தில் வந்து சந்திச்சாரு, அல்லேலூயா. இந்த சவுல பிரயாணத்தில் சந்திச்சாரு, இப்படி எத்தனையோ வழிகள், எத்தனையோ ஆயிரம் கோடி வழிகள் அவருக்கு இருக்கிறது. அதனால யாரு அவருக்கு விரோதமா ஒரு வார்த்தை கூட சொல்லவே முடியாது, யாரு அவருக்கு விரோதமாகி ஒன்று மாத்தன்னு கேடலு சாத்தியமில்லை. ஒருவேளை இன்றைக்கு நீ சொல்லிப்பா, ஒரு வேளை இவத்து நீ கேளி நோடி, என்ன ஒரு நாள் கிறிஸ்தவனாக மாட்டேன், யாக்கெந்தர் நான் ஒன்று தினமும் கிறிஸ்தனாகி மாற்படிசுவதில்ல, நான் ஒரு நாள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஒன்று தினமும் இயேசுவன் அங்கீகரிசிக்கொள்ளுவதில்ல. நீ சொல்லுவாயானால் நீ தான் முதலாவது அகப்படுவாய், நீ முதலாகி வாலிய பிராயத்துல அவர் யவனஸ்தி காலத்தில், அதாவது குளத்துல போய் மீன் பிடிக்க போக தூண்டல் போட்டு அவரு குளத்தில் போகி மீன் இடிய போகுது, அந்த குளத்துல மீன்கள் துள்ளிக்கிட்டே இருக்கும், குளத்தில் மீன்களும் ஜாஸ்தி இதவு இல்ல துளுக்குத்தவோ. போட்ட உடனே அவரு பலே ஹாக்கிற தக்ஷண, பலே இல்லம்மா காணவா, தூண்டல போட்ட உடனே ஹாக்கிற தக்ஷண அந்த மீன் தான் முதலாவது இந்த இறையில மாட்டோம், மீனே ஃபர்ஸ்ட் சிக்குவது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுபோல நான் இன்னைக்கு சொல்லுகிறேன், ஆண்டவருக்கு விரோதமா, தேவனுக்கு விரோதமாகி யார் யாரெல்லாம் துள்ளுகிறீர்களோ, யாரெல்லாம் துளுக்குதோ, அத்தனை பேரோ என் தேவனுடைய அன்பு என்கிற வலையிலே, தேவர் என்னும் பிரீத்தி என்னும் வலையிலே, அவருடைய அன்பு என்கிற கயிறாலே, பிரீத்தி என்னும் தரதல்லி நீங்கள் கட்டப்படுவீர்கள். கட்டப்படுவீர்கள். அதற்கு நான்
சாட்சியாய் அவருடைய கருமையான தேவனுடைய கிருபை இந்த முழு உலகத்திலும் அதிக அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறது. பெறுகிறது என்று சொன்னால் அங்கே ரட்சிக்கப்படுகிற ஜனங்களும் பெருகிக் கொண்டே இனி வருகிற நாட்களிலே அதாவது ஒவ்வொரு சபைகளிலும் நிரம்பி வழிகிற சபையை போல தேவன் ஜனங்களை ரட்சித்துக் கொண்டு வருவான். வேத வார்த்தை இப்படி சொல்லுகிறது, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமோ சபையிலே சேர்த்துக் கொண்டு வந்தோம். நீங்க சேர்த்தீங்களோ சேர்க்கலையோ, சேரிசிதரோ இல்லவோ, நான் சேர்க்கனோ சேர்க்கலையோ, சேரிசிதரோ இல்லவோ, சர்வ வல்லமுள்ள தேவர் அவர் சேர்க்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சேர்க்கும் போது அதை தடுப்பவன் ஒருவனால முடியாது. அவருடைய கருமையான தேவச்சனம் கர்த்தருடைய அன்பு பிரீத்தியும் நம்மை எவ்வளவு அதிகமாய் நெருங்கி வந்திருக்கிறது, அதிகமாகி அது வந்தது, நம்மை எப்படியாய் அது வந்து சந்தித்ததோ சந்தித்தப்பட்டது அது போலவே நம்ம வீட்டு பக்கத்திலேயா இருக்கட்டும், அக்க பக்க ஆகிறது, நம்முடைய தெருவா இருக்கட்டும், நம்ம வீதியாகிறது, நம்முடைய பட்டணமா இருக்கட்டும், பட்டணமாகிறது, நம்முடைய தேசமா இருக்கட்டும், தேசமாகிறது, எல்லாம் சந்திக்கப்படும். அவர் தானே சந்திப்பார். கருமையான தேவச்சனம் அவர் சந்திக்கிற நாள் வந்துவிட்டது, இந்த முழு உலகத்தை ரட்சிக்கும்படியான நாள் வந்துவிட்டது, ரட்சிசுவே அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தம் அது ஒரு நாள் வீணாக போகாது, யாவாகலும் நிஷ்பலவாகுவதில்லை. அமே தேங்க்யூ ஜீஸ். ஓ நன்றி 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 ராஜா. ஓ ரபாக்கா மாஷா வாரா ரபாக்கா. சரி, நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். தேங்க்யூ ஜீஸ். பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே இந்த வார்த்தை எத்தனை பேருடைய காதலை போனதோ, அத்தனை பேரும் உடைய பிள்ளைகள், அத்தனை பேரும் உடைய கிருபை பெற்றவர்களாய், ரட்சிக்கப்பட்டவர்களாய், சபைக்குள்ளே கடந்து வருவார்களாக. எஸ், யதார்த்தமா இந்த வார்த்தை அவர்கள் காதலை கேட்டால், ஆமே, அந்த வார்த்தை கிரியை செய்து அவர்களும் ரட்சிக்கப்பட்டு நீ தெரிந்து கொண்ட பாத்திரமா விளங்குவார்களாக. கர்த்தரீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடார கோடி சொந்தம். எல்லா கனம் துதி மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் பரிசுத்தம் உள்ள நல்லதுதான். ஆமென், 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 ஆமென்.